தோழமைகள் அனைவருக்கும் வணக்கம். துளசி நொறுங்கும் நெஞ்சு கபம். ஒவ்வொரு வீட்லேயும் இருக்க வேண்டிய முக்கியமான மூலிகை இந்த துளசி. இது தெய்வீக மூலிகை மட்டுமில்ல, காற்றில் உள்ள கரியமில வாயுவை அளவை குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகையும் கூட. துளசியை ஒரு சிறிய தொட்டியில் சூரிய ஒளி அளவாக படுற இடத்துல வச்சு வளர்க்கலாம். இதோட பயன்கள்னு பார்த்தோம்னா, ஜலதோஷம், காய்ச்சல், இருமல்னு பல பருவகால பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்குது. துளசி இலைகளை அப்படியே மென்றும் சாப்பிட்டு வரலாம். இதன் இலையை சாறு எடுத்து தேன் கலந்து கொடுத்தா நெஞ்சு கப்பம் காணாமலே போயிடும். துளசி ஜீரண சக்தியை அதிகப்படுத்துது, மன இறுக்கத்தை கூட குறைக்குது. அதிக ஆக்சிஜனை உற்பத்தி செய்யக்கூடிய இந்த துளசி ஓசோன் படலத்தையும் பாதுகாக்குது.